தமிழகம் முழுவதுமாக கனமழை தீவிரம் என்பது அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் கனமழை தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்கும். தமிழக பகுதிகள் மேல் நிலவக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் கனமழை தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் பலத்த மழையும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இன்று இரவு நேரங்கள் மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் மழையின் தீவிரம் பொறுத்தவரை தமிழகத்தில் உறுதியாக பதிவாகும். தற்பொழுது மாலை நேரங்களிலிருந்தே தமிழகத்தில் கனமழையினுடைய தீவிரம் என்பது அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. பெரும்பாலான மாவட்டங்களில் தற்பொழுது மழையினுடைய தீவிரமும் அதிகரிக்கும். குறிப்பாக திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்களில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலுமே கூட இந்த மழையினுடைய தீவிரம் என்பது மேலும் வலுப்பெறும். அடுத்ததாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பல்வேறு மாவட்டங்களில் இந்த கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக பதிவாகும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்திலும் பெரும்பாலான இடங்களில் கனமழை என்பது பதிவாகும். கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் குறிப்பாக தேன்கனிக்கோட்டை, ஒசூர் உள்ளிட்ட இடங்களிலுமே கூட கனமழை பொறுத்தவரை மேலும் வலுப்பெறும். திருப்பத்தூர் மாவட்டங்கள், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இது போன்ற மாவட்டங்களிலும் இந்த மழையினுடைய தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்கும். தற்போது காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாக தொடங்கியிருக்கு. காஞ்சிபுரம் வடக்கு பகுதிகளில் மழை பெய்ய தொடங்கியிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நேரங்களில் காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட இடங்களிலுமே கூட இந்த கனமழை தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்கும். காஞ்சிபுரம் வடக்கு பகுதிகள், அதே போல அரக்கோணம், திருவள்ளூர், திருத்தணி இது போன்ற இடங்களிலும் மழையினுடைய தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்கும். குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை தீவிரம் என்பது வலுப்பெற வாய்ப்புள்ளது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை மேலும் தீவிரமாக இருக்கும். தற்போதே கூட வாலாஜாபாத் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பெய்ய தொடங்கியிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்திலும் உறுதியாக கனமழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். சென்னையிலும் கூட மிதமானது முதல் கனமழை வரை பதிவாகும். வேலூர் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் அடுத்து வரக்கூடிய நேரங்களில் மழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும். குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டங்கள் வாணியம்பாடி, ஆம்பூர், ஜோலார்பேட்டை இது போன்ற இடங்களில் மழை பொறுத்தவரை மேலும் அதிகரித்திருக்கு. குடியாத்தம், வேலூர் உள்ளிட்ட இடங்களிலுமே கூட மழை தீவிரம் அடுத்து வரக்கூடிய நேரங்களில் மேலும் தீவிரமாக இருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலுமே கூட மழை தீவிரம் என்பது அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. வரக்கூடிய மாலை இரவு நேரங்களில் கனமழை மிக தீவிரமாக இருக்கும். திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளுமே கனமழை பொறுத்தவரை மேலும் அதிகரிக்கும். தருமபுரி மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழை பெய்ய தொடங்கியிருக்கு. பாபிரெட்டிப்பட்டி, பெண்ணாகரம் பகுதிகள், ஹரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை தீவிரம் என்பது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாக தொடங்கும். தருமபுரி மாவட்டத்திலும் அடுத்தபடியாக சேலம், கரூர், நாமக்கல்ல கனமழை என்பது மிக தீவிரமாக பதிவாகும். சேலம், கரூர், நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்தில் கனமழை மிக தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலுமே கூட இந்த மழையினுடைய தீவிரம் என்பது மேலும் வலுப்பெறும். சங்கராபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள், அதே போல சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாழப்பாடி, ஆத்தூர், சின்ன சேலம் இது போன்ற இடங்களிலுமே கூட கனமழை என்பது மிக தீவிரமாக பதிவாகும். தலைவாசல் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், நாமகிரிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலுமே கூட மழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும். சேலம் மாவட்டம் தம்பம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை பொறுத்தவரை மேலும் அதிகரிக்கும். தம்பம்பட்டி, அதே போல கீரிப்பட்டி, ஆத்தூர் இது போன்ற இடங்களிலும் மழை தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்கும். நாமக்கல் மாவட்டத்திலும் கனமழை தீவிரம் என்பது அடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் பலத்த மழை என்பது எதிர்பார்க்கலாம். பெரம்பலூர் மாவட்டங்கள், பெரம்பலூர் மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களில் கனமழை பொறுத்தவரை தீவிரமாகியிருக்கு. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வடக்கு பகுதிகள், தாத்தையங்கார்பேட்டை, துறையூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை மிக தீவிரமாக இருக்கும். பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கனமழை தீவிரம் என்பது மேலும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. தற்பொழுது டெல்டா மாவட்டங்களிலுமே கூட மழை தீவிரம் அதிகரித்திருக்கு. காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தற்பொழுது மழை தீவிரம் என்பது அதிகரித்திருக்கு. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை என்பது கொட்டி தீர்க்கும். தஞ்சாவூர் மாவட்டங்கள் தெற்கு பகுதி அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வரக்கூடிய நேரங்களில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை. குறிப்பாக தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை உள்ளிட்ட இடங்களில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வரக்கூடிய இரவு நேரங்களிலும் பல்வேறு இடங்களில் பலத்த மழையும் பதிவாகும். வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் இந்த கனமழை தீவிரம் என்பது உறுதியாக எதிர்பார்க்கலாம்.
தென் தமிழக மாவட்டங்கள், குறிப்பாக தென் தமிழக மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக இருக்கும். விருதுநகர், திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக இருக்கும். தூத்துக்குடி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வடக்கு பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. கோவில்பட்டி பகுதிகள், கோவில்பட்டி, அதே போல எட்டயபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் பகுதிகள், கோவில்பட்டி இடங்களில் கூட இந்த கனமழை தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்கும். ராமநாதபுரம் மாவட்டங்கள், முதுகளத்தூர், அதே போல கமுதி உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை பொறுத்தவரை ராமநாதபுரம் மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. கீழக்கரை, ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை உள்ளிட்ட இடங்களிலுமே கூட கனமழை பொறுத்தவரை பதிவாகும். பல்வேறு இடங்களில் மழை தீவிரம் என்பது ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்திலும் மழை பதிவாக தொடங்கியிருக்கு. இன்னும் பெய்யாத பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் தமிழகத்தில் கனமழை என்பது மிக தீவிரமாக பதிவாகும். பல்வேறு இடங்களில் பலத்த மழையும் பெய்ய வாய்ப்புகள் உண்டு. பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் தற்பொழுது கனமழை என்பது தீவிரமாகி இருக்குது. அடுத்து வரக்கூடிய நேரங்களில் கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இந்த மழையினுடைய தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்கும். கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்கள் பொறுத்தவரை இரவு நேர மழை வாய்ப்புகள் மிக தீவிரமாக இருக்கும். மாலை நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் இரவு நேரங்களில் கனமழை மிக தீவிரமாக வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்களில் மழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலுமே கூட இந்த மழை பொழிவுகள் என்பது எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிதமானது முதல் கனமழையாக உறுதியாக பதிவாகும். தற்பொழுது கனமழை தீவிரம் என்பது பல்வேறு மாவட்டங்களில் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தொடர் கனமழை நீடிக்கும். கோயம்புத்தூர் பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டங்களில் தற்பொழுது வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வருகிறது. அடுத்து வரக்கூடிய இரவு நேரங்களில் மிதமானதிலிருந்து கனமழையினுடைய வாய்ப்புகளும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள் அதிகம் எதிர்பார்க்கலாம். தற்பொழுது சேலம், கரூர், நாமக்கல்ல மழை தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். ஈரோடு மாவட்டங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஈரோடு மாவட்டங்களுமே கூட கனமழை தொடர்ந்து தீவிரமாகும். சத்தியமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து பவானி மற்றும் இடங்களில் மழையினுடைய தீவிரம் எதிர்பார்க்கலாம். கோபிச்செட்டிப்பாளையம், பவானி பகுதிகள், பெருந்துறை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், சென்னிமலை, இது போன்ற இடங்களில் ஈரோடு மாவட்டத்திலும் கனமழை பொறுத்தவரை மேலும் அதிகரிக்கும். சிவகிரி, கொடுமுடி உள்ளிட்ட இடங்களிலுமே கூட கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், திருப்பூர், அவினாசி, பல்லடம் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் இரவு நேர மழை வாய்ப்புகள் என்பது திருப்பூர் மாவட்டங்களிலும் தொடர்ந்து பதிவாகும். திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்திலும் தொடர் மழையாக இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் மழை வாய்ப்பு இருக்கு. தற்பொழுது ஈரோடு மாவட்டங்களிலுமே கூட இந்த கனமழையினுடைய தீவிரம் என்பது மேலும் அதிகரித்திருக்கு. தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை தீவிரம் அடைந்திருக்கிறது. கண்டிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை என்பது வெளுத்து வாங்கும். தென் தமிழக கடலோர பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர பகுதிகளில் மழை தீவிரம் என்பது கடுமையாக அதிகரித்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பல்வேறு இடங்களில் இந்த கனமழைக்கான வாய்ப்புகளும் அதிகம் எதிர்பார்க்கலாம். பல்வேறு மாவட்டங்களில் மழையும் தொடங்கியிருக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்திலும் சில இடங்களில் ஆங்காங்கே மழை பொழிவுகள் காணப்படும். மதுரை மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் இரவு நேர மழை வாய்ப்புகள் என்பது திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டங்களிலும் அதிகம் எதிர்பார்க்க முடியும். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. புதுக்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள் பெரும்பாலான இடங்களில், புதுக்கோட்டை மாவட்டத்திலும் தொடர்ந்து கனமழை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நேரங்களில் பதிவாக தொடங்கும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கனமழை மிக தீவிரமாக பதிவும். திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இந்த கனமழை தீவிரம் என்பது பல்வேறு இடங்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. தொடர் மழையாக நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இந்த கனமழை பொறுத்தவரை தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. வரக்கூடிய நேரங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மேலும் மழை பொறுத்தவரை வலுவடையும். பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையினுடைய தீவிரம் தமிழகத்தில் பெய்ய தொடங்கியிருக்கு. இனி வரக்கூடிய நாட்களிலுமே கன முதல் மிக கனமழையாக தமிழகத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடுமையான இடி மின்னல் கண்டிப்பாக இருக்கும். இடி மின்னல், சில பகுதிகளில் பலத்த காற்றும் வீசக்கூடும். ஆகவே இந்த பகுதிகளில் இந்த மழையினுடைய தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்கும். தொடர் மழையாக தமிழகத்திலும் இனி வரக்கூடிய நாட்களில் எதிர்பார்க்க முடியும். கடந்த 24 மணி நேரத்தில் நீலகிரி 9 சென்டிமீட்டர் மழையும், சூளகிரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 8 சென்டிமீட்டர் மழையும், திருவள்ளூர், ஆவடி பகுதிகளில் 7 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம், வடபுதுப்பட்டு, திருப்பத்தூர் மாவட்டம், அதே போல லக்கூர், கடலூர் மாவட்டத்திலுமே கூட 7 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாயிருக்கு. சேலத்திலும் 7 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 6 சென்டிமீட்டர் மழையும், திருவள்ளூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் 6 சென்டிமீட்டர் மழை என்பது கடந்த 24 மணி நேரத்தில் கொட்டி தீர்த்துள்ளது. மற்ற மாவட்டங்களும் மழை பதிவாயிருக்கு. கரூர், சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை, சிவகங்கை, புதுக்கோட்டை, இது போன்ற மாவட்டங்களும் கடந்த 24 மணி நேரத்தில் பலத்த மழையாக பதிவாயிருக்கு. இன்றைக்குமே கூட இந்த மழையினுடைய தீவிரம் உறுதியாக எதிர்பார்க்கலாம். பல்வேறு பகுதிகளில் கண்டிப்பாக கனமழை என்பது உறுதியாக பதிவாகும் இரவு நேரங்களில்.
மீனவர்களுக்கும் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. குமரி கடல், மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகளில் 55 கிலோமீட்டர் வேகத்திலும், தென்மேற்கு வங்கக்கடல், அதே போல தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளுமே கூட 50 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலத்த காற்று என்பது வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். தமிழகத்தில் கனமழையினுடைய தீவிரம் என்பது இரவு நள்ளிரவிலும் இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் உறுதியான கனமழை என்பது மிக தீவிரமாக பதிவும். தமிழகம் முழுவதுமாகவே பரவலாக மழை பொழிவுகள் பதிவாகும்.